வெல்கம் டு கதை புக் சேனல். பொன்னியின் செல்வன் போன பகுதியோட தொடர்ச்சியை இந்த பகுதியில் பார்க்கலாம். பூங்குழலி காட்டின இடத்துல இருள் நிறம் கொண்ட நெருப்பு பூதங்களை பார்த்துட்டு வந்தியத்தேவன் ரொம்பவே பயந்து போயிட்டான். பின்னாடி பூங்குழலி சிரிக்கிறத கேட்டு திரும்பி பார்த்தான். பாத்தியா என் காதலர்களை? இந்த கொள்ளிவாய் பிசாசுகள் தான் என் காதலர்கள். இவங்களை பார்த்து பேசுறதுக்காக தான் நள்ளிரவில் இந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னா பூங்குழலி. இந்த பொண்ணுக்கு நல்லா பைத்தியம் பிடிச்சிருக்குன்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இவளோட உதவியாலே இலங்கைக்கு போக போறோம் அப்படின்னு வந்தியத்தேவன் யோசிச்சான். உன்னோட சிநேகிதன் சேர்ந்து நமுதுனால இந்த மாதிரி காதலர்களோட போட்டியிட முடியுமா அப்படின்னு பூங்குழலி சொன்னது கிணத்துக்குள்ள இருந்து வர குரல் மாதிரி கேட்டுது. ஏன்னா அவனோட உள்ளம் அப்ப எதையோ ஞாபகப்படுத்திக்க முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு. கடைசியில ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஞாபகம் வந்துருச்சு. கந்தகம் கலந்த பூமி பிரதேசங்கள்ல தண்ணீர் ரொம்ப நாள் தேங்கி நின்று சதுப்பு நிலமானா அந்த மாதிரி இடங்கள்ல இரவுல இந்த மாதிரி தோற்றங்கள் ஏற்படும். பூமிக்குள்ள இருந்து கந்தகம் கலந்த வாயு வெளியே வரும்போது நெருப்பு பிழம்பு வர்ற மாதிரி இருக்கும். சில சமயம் நீடிச்சு நிற்கும், சில சமயம் குப் குப்னு தோன்றி மறையும். இந்த இயற்கை தோற்றத்தை கண்டு அறியாத மக்கள் பயப்படுவாங்க. கொள்ளிவாய் பிசாசுன்னு பயங்கர பேர் கொடுத்து பீதி அடைவாங்க. இப்படி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருந்தது ஞாபகத்துக்கு வந்தது. அப்புறம் அவனோட அறிவுக்கும் பயத்துக்கும் போர் நடந்தது. கடைசியில அறிவு வெற்றி பெற்றுச்சு. பொன்னே, உன் காதலர்கள் எங்கேயும் போயிட மாட்டாங்க, இங்கேதான் இருப்பாங்க. நாளைக்கும் அவங்கள வந்து பார்க்கலாம்ல, வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொன்னான். அதுக்கு பூங்குழலி மறுமொழி ஒன்றும் சொல்லலை, விம்மி அழ தொடங்கினான். இது என்ன தொல்லை அப்படின்னு வந்தியத்தேவன் யோசிச்சான். அப்புறம் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தான். பொன்னே, நம்ம போலாமா அப்படின்னு மறுபடியும் கேட்டான். விம்மல் நிக்கல. வந்தியத்தேவனுக்கு அலுத்து போயிருச்சு. சரி, உன் இஷ்டம் போல செய், எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க தொடங்கினான். பூங்குழலி உடனே விம்மலை நிறுத்தினான். மேட்டுல இருந்து இறங்க தொடங்கினான். நாளே பாய்ச்சல்ல வந்தியத்தேவனுக்கு முன்னாலே கீழே போய் நின்னான். 2 பேரும் கலங்கரை விளக்க நோக்கி நடக்க தொடங்கினாங்க. இந்த பித்து பிடிச்ச பொண்ணை நம்பி படகுல ஏறுறதாவது கடலை கடக்கிறதாவது, இருந்தாலும் வேற வழி இல்லைன்னு தெரியுதே. ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லி சிநேகிதம் செஞ்சுக்க பார்க்கலாமா? வானத்துல வால் நட்சத்திரம் தெரியுதே, அதை பத்தி உன் கருத்து என்ன அப்படின்னு பூங்குழலி கேட்டா. என் கருத்து ஒன்றும் இல்லை, வால் நட்சத்திரம் தெரியுது அவ்வளோதான் அப்படின்னு வந்தியத்தேவன் சொன்னான். வால் நட்சத்திரம் வானத்துல தெரிஞ்சா பூமியில பெரிய கேடுகள் விளையும்னு சொல்றாங்களே. நான் ஜோதிட சாஸ்திரம் படிச்சதில்ல, ஜனங்க அப்படி சொல்லிக்கிறது தான் எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் மௌனமா நடந்தாங்க. அப்புறம் பூங்குழலி, சக்கரவர்த்திக்கு உடம்பு சுகம் இல்லைன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானே அப்படின்னு கேட்டா. இவ அவ்வளோ பித்துக்குழி பொண்ணு இல்லை அப்படின்னு வந்தியத்தேவன் நினைச்சுக்கிட்டான். கொஞ்சம் அவனுக்கு நம்பிக்கை பிறந்துச்சு. நானே என் கண்ணால பார்த்தேன். சக்கரவர்த்தி படுத்த படுக்கையா கிடக்குறாரு. 2 கால்கள்லேயும் உணர்ச்சியே கிடையாது. அவரை குணப்படுத்த மூலிகை கொண்டு வரதானே நான் வந்திருக்கேன். பொன்னே, நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு மறுமொழி சொல்லாம, சக்கரவர்த்தி அதிக நாள் உயிரோட இருக்க மாட்டாரு, சீக்கிரத்துல இறந்து போயிடுவாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டா பூங்குழலி. நீ இந்த சமயம் உதவி செய்யலைனா அப்படி நடந்தாலும் நடந்துடும். இலங்கையில ஒரு அபூர்வ சஞ்சீவி மூலிகை இருக்கான், அதை கொண்டு வந்தா சக்கரவர்த்தி பிழைச்சுப்பாராம். நீ படகு தள்ளிட்டு இலங்கைக்கு வருவியா? சக்கரவர்த்தி ஒருவேளை இறந்து போனா அடுத்தபடி பட்டத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு பூங்குழலி கேட்டது வந்தியத்தேவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பொன்னே, எனக்கும் உனக்கும் அதை பத்தி என்ன? யார் பட்டத்துக்கு வந்தா நமக்கு என்ன கவலை? ஏன் கவலை இல்லை? நீயும் நானும் இந்த ராஜ்யத்தோட பிரஜைகள் தானே. இந்த பொண்ணு பித்து பிடிச்சவளே இல்லை. இவகிட்ட ஜாக்கிரதையாவே நடந்துக்கணும். இவளோட விசித்திரமான செயல்களுக்கு வேற காரணம் இருக்கணும். ஏன் பேசாம இருக்க? அடுத்த பட்டத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு பூங்குழலி மறுபடியும் கேட்டா. ஆதித்த கரிகாலருக்கு தான் யுவராஜ பட்டம் கட்டியிருக்கு. அவர் தான் நியாயமா அடுத்த பட்டத்துக்கு வரணும். மதுராந்தகர், அவருக்கு உரிமை ஒன்றும் இல்லையா? அவர் தான் ராஜ்யம் வேண்டான்னு சொல்லிட்டாரே. முன்னாடி எப்படி சொன்னாரு, இப்போ ராஜ்யம் வேணும்னு சொல்றாராமே. அவர் சொன்னா போதுமா? பிரஜைகள் எல்லாரும் ஒத்துக்க வேணாமா? பெரிய மனுஷங்க பலர் அவர் கட்சியில் இருக்காங்களாமே. அப்படிதான் நானும் கேள்விப்பட்டேன். இவ்வளவும் உன் காது வரையும் வந்து எட்டியிருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சுந்தர சோழர் திடீர்னு இறந்துட்டா என்ன ஆகும்? தேசம் எல்லாம் பெருங்குழப்பமாயிடும். அதை தடுக்கிறதுக்காக தான் உன்னோட உதவி இப்ப தேவையா இருக்கு. என்ன எதுக்காக கூப்பிடுற? ஒரு பெண் பிள்ளைய படகு தள்ளும்படி கேட்க வெக்கமா இல்லையா? வேற யாரும் இல்லைன்னு உங்க அப்பா சொன்னாரு. உன் அண்ணன் கூட நேத்து போயிட்டானாமே. அவன் போனா என்ன? உனக்கு 2 கையும் உன் கூட வந்தவனுக்கு 2 கையும் இல்லையா? எங்களுக்கு படகு வலிக்க தெரியாது. படகு வலிக்கிறது என்ன மந்திர வித்தையா? துடுப்பு பிடிச்சு வலிச்சா தானா படகு போகுது. திசை தெரியணும்ல. நடுக்கடல்ல திசை தெரியாம போயிட்டா? நடுக்கடல்ல திசை தெரியலைன்னா முழுகி சாகுங்க. அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? கலங்கரை விளக்கு பக்கத்துல அவங்க வந்துட்டாங்க. வந்தியத்தேவனும் அதோட அந்த பேச்சை நிறுத்திட விரும்பினான். மேலும் பேச்சை வளர்த்து பூங்குழலியோட மறுப்பை உறுதிப்படுத்திட அவன் விரும்பல. அவ அவ்வளோ கண்டிப்பா மறுமொழி சொன்னாலும் அவளோட குரலும் பேச்சு தோரணையும் அவனோட உள்ளத்துல சின்ன நம்பிக்கை சுடரும் உண்டாக்குச்சு.
மறுநாள் காலையில் உதயசூரியனோட செங்கிரணங்கள் வந்தியத்தேவனை தட்டி எழுப்புச்சு. வீட்டில் பெரியவரோட மனைவியும் அவரோட மருமகளும் மட்டும்தான் இருந்தாங்க. பெரியவர் குழகர் கோயிலுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்கிறதுக்காக போயிருக்கிறதா அவங்க சொன்னாங்க. பூங்குழலியை பற்றி அவங்க கிட்ட விசாரிக்க அவனுக்கு தைரியம் வரலை. அவங்க கொடுத்த காலை உணவை சாப்பிட்டுட்டு சுற்றுமுற்றும் கண்களை செலுத்தி தேடி பார்த்தான். பூங்குழலி எங்கேயும் அகப்படலை. ஆலயத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போனான். அங்கே அவளோட அப்பா இருந்தார். பூங்குழலி எங்கேயாவது காட்டில் மான்களை துரத்திட்டு இருப்பா, இல்லை கடற்கரையோட திரிஞ்சிட்டு இருப்பா, அவளை தேடி பிடிச்சு கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னார். தம்பி, ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையா இரு. அவ பொல்லாதவ. தப்பர்த்தம் செஞ்சுக்கிற மாதிரி அவகிட்ட ஏதாவது சொல்லிடாத, அப்புறம் உன் உயிர் உன்னோடது இல்லை அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சாரு. காட்டுக்குள்ளே பூங்குழலியை தேடிக்கிட்டு போனான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவனுக்கு அலுத்து போய் காட்டுல இருந்து வெளியேறினா போதும்னு ஆயிடுச்சு. வெளியேறினதுக்கு அப்புறம் கடற்கரையை நோக்கி நடந்தான். எப்படியும் மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவாள்ல, அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு திரும்பினான். அலையும் ஆட்டமும் அதிகம் இல்லாமல் அமைதியாக இருந்த அந்த கடலில் இறங்கி குளிக்கணும்னு அவனுக்கு ஆசை உண்டாச்சு. இந்த பக்கத்தில் கடலில் ஆழம் அதிகம் இல்லைன்னு முன்னாடியே கேள்விப்பட்டிருந்தான். பூங்குழலியே சொல்லியிருந்தா. அப்புறம் இறங்கி குளிக்கிறதுக்கு என்ன தடை? படகுலையும் கப்பல்லையும் ஏறி பிரயாணம் செய்ய வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கு. கடலை கண்டு பயப்பட்டா முடியுமா? அந்த பயத்தை போக்கிக்கிட்டே ஆகணும். இடுப்பு சுற்றி கட்டியிருந்த சுருள் துணியையும் கத்தியையும் எடுத்து கடற்கரையில் வச்சுட்டு கடலில் இறங்கினான். மெல்ல மெல்ல ஜாக்கிரதையாக காலை எடுத்து வச்சு நடந்தான். தண்ணி இடுப்பளவுக்கு வந்தது. அழகான சமுத்திரம் இது, அமிழ்ந்து குளிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னும் மேலே நடந்தான். அடடே, ஆழமில்லைன்னு நினச்சிட்டு கரையிலேருந்து ரொம்ப தூரம் வந்துட்டோமே, திடீர்னு கடல் பொங்குனா? இந்த எண்ணம் தோணி கரை பக்கம் திரும்பினான். அதோ பூங்குழலி வராளே, அவளை பிடிச்சு நயமான வார்த்தைகளால் மறுபடியும் கேட்கணும். அவளும் நாம் இருக்கிற திசை நோக்கியே வரா. ஏதோ நம்மளை பார்த்து சமிங்கை கூட செய்கிறாளே. இதென்ன, கரையில் குனிஞ்சா அவள் என்னத்தை எடுக்கிறா? நம்மளோட இடுப்பில் சுற்றுற துணி சுரலெல்லாம் எடுக்கிறா. பொண்ணே, அதை எடுக்காத, அது என்னோடது. இந்தா சொன்னா கேட்க மாட்டியா? ஓ உடம்ப மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு போற? நில்லு நில்லு. வந்தியத்தேவன் கரையை நோக்கி ஓட ஆரம்பிச்சான். ஒரு தடவை பூங்குழலி அவனை திரும்பி பார்த்தா. அப்புறம் அவளும் ஓட தொடங்கினான். வீடும் கலங்கரை விளக்கமும் இருந்த பக்கத்துக்கு எதிர்பக்கமாக காட்டை நோக்கி ஓடுனான். இந்த பைத்தியத்துக்கிட்ட இருந்து நம்ம அரைச்சுரலை எப்படியாவது வாங்கிடணும். ஓட ஓட அவளோட ஓட்டத்தின் வேகமும் அதிகமாச்சு. கொஞ்சம் தூரத்தில் 50-60 மான்கள் கூட்டம் ஓடுச்சு. என்ன அழகான காட்சி! ஏன், இதோ இந்த பொண்ணு குதிச்சு குதிச்சு ஓடுறாளே, இதுவும் அந்த மான்கள் ஓட்டத்தை விட அழகில் குறைவா இல்லை. ஆனால் இதையெல்லாம் அவகிட்ட சொல்லிடக்கூடாது. சொன்னா காரியம் கெட்டு போயிடும். பெரியவர் தான் எச்சரிக்கை செஞ்சிருக்காரு. இதோ காட்டுக்குள்ளே புகுந்துட்டா. காரியம் கெட்டு குட்டிச்சவராயிருச்சு. குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை திரும்பி வருமா? வந்தியத்தேவனோ அவசரத்தாலையும் பரபரப்பாலையும் செடிகளை சரியா விலக்கிட்டு நடக்காம உடம்பெல்லாம் முட்களால கீறிக்கிட்டான். பூங்குழலி பூங்குழலி அப்படின்னு கூச்சலிட்டான். அப்புறம் மரமே, பூங்குழலியை பாத்தியா? காக்கா, பூங்குழலியை பாத்தியா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சான். இது நமக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கே அப்படின்னு அவன் நினைக்க தொடங்கினப்போ திடீர்னு மரத்துல இருந்து ஏதோ விழுந்தது. அவனோட அரை துணி சுருள் தான். ரொம்ப ஆவலோட அதை எடுத்து சுருளை பிரிச்சு பார்த்தான். ஓலை பொற்காசுகள் எல்லாம் பத்திரமா இருந்தது. பணம் பத்திரமா இருக்கா அப்படின்னு ஒரு குரல் மேல இருந்து வந்தது. பூங்குழலி மரக்கிளையில உட்கார்ந்துருந்தா. வேர்த்து விறுவிறுத்து போயிருந்த வந்தியத்தேவன் தன்னை மீறி வந்த கோபத்தால, உன்ன மாதிரி குரங்க நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னான். உன்ன மாதிரி ஆந்தைய நான் பார்த்ததே இல்லை. அம்மம்மா, என்ன மொழி முழிச்ச அப்படின்னு சொன்னா பூங்குழலி. எதுக்காக இப்படி நலக்கழிச்ச? உனக்கு பணம் வேணும்னா? சீச்சி, உன் பணம் இங்க யாருக்கு வேணும்? அப்படின்னா எதுக்காக இதை தூக்கிட்டு ஓடுன? அந்த மாதிரி நான் செய்யலைன்னா நீ காட்டுக்கு வந்திருக்க மாட்டேன், எங்க வீட்டுக்கு திரும்பி போயிருப்ப. போயிருந்தா என்ன? இந்த மரத்து மேலே ஏறி பாரு, தெரியும். என்ன தெரியும்? 10-15 குதிரைகள் தெரியும், வாள்களும் வேல்களும் மின்னுறது தெரியும். அவளோட முக தோற்றத்துல இருந்து அவ சொல்றது உண்மையா இருக்கலாம்னு தோணுச்சு. வந்தியத்தேவன் மரத்து மேலே ஏறினான். ஏறுறதுக்கு முன்னாடி அரை சுற்று சுருளை கெட்டியா கட்டிக்கிட்டான். ஒருவேளை இவ மரத்து மேல இருந்து அதை தவறி போட்டிருக்கலாம். இப்ப மறுபடியும் அதை அபகரிச்சுக்க சூழ்ச்சி செய்றாளோ என்னமோ, யார் கண்டது? மரத்து மேலே ஏறி கலங்கரை விளக்கு பக்கம் பார்த்தான். ஆமா, பூங்குழலி சொன்னது உண்மைதான். அவங்க யாரா இருக்கும்? நம்மளை பிடிக்கிறதுக்காக வந்த பழுவேட்டரையரோட ஆட்கள் தான். வேற யாரா இருக்க முடியும்? 2 பேரும் மரத்துல இருந்து கீழே இறங்குனாங்க. பூங்குழலி, என்னை பேரபாயத்துல இருந்து காப்பாத்திருக்க, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னா வந்தியத்தேவன். வெறும் பொய். ஆண் பிள்ளைகளுக்கு நன்றி கூட உண்டா அப்படின்னு பூங்குழலி கேட்டா. எல்லா ஆண் பிள்ளைகளையும் மாதிரி என்னையும் நினைச்சிடாத. என்னை காப்பாத்தணும்னு ஏன் நினைச்ச? என் மேல திடீர்னு தயவு பிறக்க காரணம் என்ன? பூங்குழலி சும்மா இருந்தா. அவ கொஞ்சம் திகச்சு போனான்றது அவன் முகத்துல இருந்து தெரிஞ்சுது. அப்புறம் யோசிச்சு பார்த்து, அசடுகளை பார்த்தா எனக்கு எப்பவும் கொஞ்சம் பரிதாபம் உண்டு அப்படின்னு சொன்னான். சந்தோஷம். இந்த வீரர்கள் என்ன தேடி வந்திருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிச்ச? உன்னை பார்த்தா தெரியலையா நீ தப்பி ஓடி ஒளிஞ்சுக்கிறதுக்கு வந்தவன்னு? நேத்துக்கே ஊகிச்சேன். இன்னைக்கு காலையில உன் சிநேகிதன் வைத்தியர் மகன் மூலமா அது ஊர்ஜிதமாயிருச்சு. அவன் என்ன உளர்னா?
காலையில் எழுந்ததும் காட்டில் மூலிகை தேடணும்னு சொன்னான். நான் கூட்டிகிட்டு போகிறதா சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். என்கிட்ட காதல் புரிய ஆரம்பித்தான். உன்னோட சிநேகிதன் உன்னை முந்திக்கிட்டானேன்னு சொன்னேன். என்ன சொன்ன? கொஞ்சம் பொறு, கேட்டுட்டு வா. நீ என்கிட்ட காதல் புரிய தொடங்கிட்டேன்னு சொன்னேன். அப்போதான் உன் பேரில் அவனோட சந்தேகத்தை வெளியிட்டான். ஏதோ ராஜ தண்டனைக்கு பயந்து நீ ஓடி தப்பி வந்திருக்கிறேன்னு வழியில் அவனுக்கு பல காரணங்களால் சந்தேகம் தோன்றுச்சான். அப்படிப்பட்டவனை நம்பி அநியாயமாக கெட்டு போகாத, என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னான். அட சண்டால பாவி அப்படின்னு கத்துனா வந்தியத்தேவன். இதுக்குள்ள குதிரைகள் வர சத்தம் கேட்டுச்சு. நான் மரத்து மேலே ஏறி பார்க்க சொன்னேன். மரத்து மேலே நின்று பார்த்தப்போ அவனோட கால்கள் வெடவெடன்னு நடுங்கினதை நினைச்சா இப்போ எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு பூங்குழலி சிரிச்சா. விளையாட்டு இருக்கட்டும், அப்புறம் என்ன நடந்தது? அவன் மரத்து மேல இருந்து இறங்கி வந்தான். பாத்தியா, நான் சொன்னது சரியா போச்சு. அவனை பிடிக்கிறதுக்காக ராஜ சேவகர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னான். அப்படின்னா அவனோட வந்த ஒன்னையும் பிடிப்பாங்கல்ல, நீ ஓடி எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். அப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போனான். நான் எதிர்பார்த்த மாதிரியே நடந்தது. ஓடி ஒளிஞ்சுக்கிறதா என்கிட்ட சொல்லிட்டு நேராக அந்த குதிரைக்காரங்க இருந்த திசையை நோக்கி போய் அவங்க கிட்ட அகப்பட்டுக்கிட்டான். ஐயோ பாவம், அதிகமாக பரிதாபப்பட்டுறாத, கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோ. அவங்க கிட்ட நேராக போனான். அவங்க இவனை அதிசயத்தோட பார்த்தாங்க. நீங்கள் யாருன்னு இவன் கேட்டான். நாங்கள் மான் வேட்டையாட வந்திருக்கோம்னு அவங்கள ஒருத்தன் சொன்னான். இல்லை, நீங்கள் என்ன வேட்டையாட வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவன் சொன்னான். அவங்க இன்னும் வியப்படைஞ்சு இவனை தூண்டி விட்டாங்க. வந்தியத்தேவனை தேடிட்டு வந்திருக்கீங்க, அவன் இருக்கிற இடத்த காட்டுறேன், என்ன சும்மா விட்டுறீங்களா அப்படின்னு கேட்டான். அவங்களும் அதுக்கு சம்மதிச்சாங்க. இவன் அவங்கள கூட்டிட்டு எங்கள் வீட்டு பக்கம் போனான். துரோகி, சண்டாளன். அவங்க போனதுக்கப்புறம் நான் உன்னை தேடிட்டு வந்தேன். நீ கடலில் இறங்கி குளிச்சுட்டு இருந்த. என்கிட்ட அங்கேயே இதெல்லாம் ஏன் சொல்லலை? இந்த துணிச்சுருளை எடுத்துக்கிட்டு ஏன் ஓடி வந்த? இல்லைனா நீ அவ்வளோ வேகமாக ஓடி வந்திருப்பியா? என் பேச்சையே ஒரு வேளை நம்பியிருக்க மாட்டேன். இவ்வளவையும் சொல்லி உன்னை என் கூட வரும்படி செய்கிறதுக்குள்ள அவங்க உன்னை ஒரு வேளை பார்த்துருப்பாங்க. ஆஹா, இந்த பொண்ணைய நம்ம பைத்தியக்காரின்னு நினச்சோம் அப்படின்னு வந்தியத்தேவன் வெக்கப்பட்டான். இவகிட்ட நம்ம பூரண நம்பிக்கை வச்சே ஆகணும். இவளோட உதவி இல்லைன்னா நம்ம கடலை கடந்து இலங்கை போக முடியாது. பொன்னே, நீ எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கன்னு என்னால் சொல்லி முடியாது. மிச்ச உதவியையும் நீ தான் செய்யணும். என்ன செய்யணுன்ற? என் சிநேகிதனோட லட்சணத்தை பார்த்துட்டல, நீ தான் படகு வலிச்சுட்டு வந்து என்னை இலங்கையில் சேர்ப்பிக்கணும். பூங்குழலி மௌனமாக இருந்தா. நான் தப்பு காரியம் எதுவும் செய்யக்கூடியவன் இல்லைன்னு உனக்கு நம்பிக்கை ஏற்படுதா? பொன்னே, இலங்கைக்கு ரொம்ப முக்கியமான காரியமாக நான் உடனே போய் தீரணும். இதை செஞ்சால் எனக்கு என்ன தருவ அப்படின்னு பூங்குழலி கேட்டா. அவளோட முகத்தில் முதலாக நாணத்தின் அறிகுறி தென்பட்டுச்சு. அவளோட முகத்தின் அழகு பன்மடங்கு அதிகமாகி சுடர் விட்டுச்சு. பொன்னே, இந்த உதவியை நீ எனக்கு செஞ்சா உயிர் உள்ள அளவு மறக்க மாட்டேன். நீ ஏதாவது செய்யும்படி சொன்னா கட்டாயம் செய்வேன். பூங்குழலி சொல்ல நினைச்சதை சொல்லலாமா வேணாமான்னு தயங்கினது மாதிரி தெரிஞ்சுது. என்னால் உனக்கு ஆகக்கூடிய பிரதி உதவி ஏதாவது இருந்தா சொல்லு, நிச்சயம் செய்கிறேன். சமயம் வரும்போது சொல்கிறேன். அப்போ மறந்துட மாட்டியே? ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நீ எப்போ பிரதி உதவி கேட்பன்னு காத்திருப்பேன். பூங்குழலி மறுபடியும் சிந்தனை வயப்பட்டிருந்தா. சரி, என் கூட வா. இந்த காட்டில் ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே இன்னைக்கு பொழுது சாயிற வரையும் நீ இருக்கணும். பட்டினியாக தான் இருக்கணும். அதை பற்றி கவலை இல்லை. காலையில் உன் அண்ணி பழைய சோறு போட்டா. அவளோட வயிற்றுச்சலை கிளப்புறதுக்காகவே அதிகமாக சாப்பிட்டேன். இனி ராத்திரி வரையும் சாப்பாடு தேவையில்லை. ராத்திரி கூட சாப்பாடு கிடைக்குதோ என்னமோ. கையில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வர பார்க்குறேன். இருட்டினதுக்கப்புறம் நான் திரும்பி வந்து சத்தம் செய்வேன். குயில் கூவுறதை கேட்டிருக்கியா? நல்லா கேட்டிருக்கேன். அப்படி கேட்கலனாலும் உன்னோட குரலை தெரிஞ்சுப்பேன். நான் குரல் கொடுத்ததும் நீ அங்கேருந்து வெளியே வரணும். இருட்டி ஒரு ஜமத்துக்குள்ளே நம்ம படகுல ஏறி புறப்படணும். காட்டு மத்தியில் மணல் மேடிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு பூங்குழலி வந்தியத்தேவனை கூட்டிகிட்டு போனான். ஒரு மரத்து வழியாக பள்ளத்தில் இறங்கினான். அங்கே ஒரு பழைய மண்டபத்தோட மேல் விளிம்பு காணப்பட்டது. இன்னும் உத்து பார்த்ததுல இருளடர்ந்த மண்டபத்தோட 2 தூண்கள் தெரிஞ்சுது. இது எல்லாத்தையும் மரங்களும் செடி கொடிகளும் மறைச்சிருந்தது. எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் அந்த மண்டபம் அங்கே இருக்கிறது தெரியவே தெரியாது. இந்த மண்டபத்தில் ஒரு சிறுத்தை குடியிருந்தது. அது போனதுக்கு அப்புறம் நான் இந்த இடத்துல இருக்கேன். என்னோட சொந்த தனி வீடை வச்சிருக்கேன். மனுஷங்களை பார்க்க பிடிக்காதப்போ இந்த இடத்துக்கு நான் வந்துடுறது வழக்கம். சட்டியில் தண்ணி இருக்கு. இன்னைக்கு பகலெல்லாம் இங்கேயே இரு. நாலாபுரமும் மனுஷங்க குரல் கேட்டாலும் குதிரைகள் ஓடுற சத்தம் கேட்டாலும் வேற எந்த தடபுடல் நடந்தாலும் நீ வெளியில தலை காட்டக்கூடாது. மேட்டு மேலே ஏறி பார்க்க வேணாம் அப்படின்னு சொன்னா பூங்குழலி. இருட்டினதுக்கு அப்புறமும் இங்கேயே இருக்க சொல்றியா? காட்டு மிருகம், புலி, சிறுத்தை ஏதாவது வந்தா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்டான். புலி சிறுத்தை இங்கே ஒன்றும் இப்போ கிடையாது. வந்தா நரியும் காட்டு பன்னியும் தான் வரும். நரிக்கும் பன்னிக்கும் பயப்பட மாட்டியே? பயம் ஒன்றும் இல்லை. இருட்டில் வந்து மேலே விழுந்தா என்ன செய்யறது? கையில் வேல் கூட இல்லை, வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இந்தா, இந்த ஆயுதத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பூங்குழலி மண்டபத்தில் கிடந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து கொடுத்தா. அது ஒரு விசித்திரமான ஆயுதம். 2 புறமும் வால் மாதிரி கூர்மையான முட்கள் இருந்தது. முட்கள் இரும்பை விட கெட்டியா இருந்தது. இந்திரனோட வஜ்ராயுதம் இப்படிதான் இருக்கும் போல. இது என்ன ஆயுதம்? எதனால செஞ்சது அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்டான்.
இது ஒரு மீனோட வாள். இந்த மண்டபத்தில் குடியிருந்த சிறுத்தை என் மேலே பாய வந்தப்போ இதனால தான் அடிச்சு கொன்னேன் அப்படின்னு சொன்னா பூங்குழலி. அன்னைக்கு பகற்பொழுது வந்தியத்தேவனுக்கு சுலபமாகவே போயிருச்சு. பாதி நேரத்துக்கு மேலே தூங்கி கழிச்சான். முழிச்சிருந்த நேரத்துக்கெல்லாம் பூங்குழலியோட விசித்திரமான சுபாவத்தை பற்றி நினைக்கிறதுல போச்சு. என்ன அதிசயமான பொண்ணு, சிறுத்தையை அடிச்சு கொண்ட காரியத்தை பற்றி எவ்வளோ சர்வசாதாரணமாக சொல்கிறா. அதோட சில சமயம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாளே, அது ஏன்? இந்த பொண்ணோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு கசப்பான சம்பவம் நடந்திருக்கணும். நம்மக்கிட்ட இவளுக்கு இவ்வளோ சிரத்தை ஏற்பட்டதன் காரணம் என்ன? பழுவூர் ஆட்கள் கிட்ட நம்ம பிடிபடாமல் தப்புறதுக்கு இவ்வளோ பிரயத்தனம் செஞ்சுருக்காளே. நம்மக்கிட்ட இவ எந்த மாதிரி பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்குறா? இந்த மாதிரி வந்தியத்தேவன் நினச்சிட்டு இருந்தப்போ பூங்குழலி சொன்ன மாதிரியே அவனை சுற்றி நாலாபுறங்கள்லையும் அடிக்கடி அமளி துமளிப்பட்டது. குதிரைகளோட ஓட்டம், மனிதர்களோட அட்டகாசம், சின்ன வனஜந்துக்களோட பயம் நிறைஞ்ச கூச்சல், பறவைகளோட கீச்சிடுதல்னு இவ்வளவும் சேர்ந்து சில சமயம் ஒரே அமர்க்கலமாக இருந்தது. அமர்க்கலப்பட்டதெல்லாம் தன்னை பிடிக்கிறதுக்காக தான் அப்படின்னு வந்தியத்தேவன் உணர்ந்தான். வைத்தியரோட மகன் செஞ்ச துரோகமும் அவனோட மனசுல அடிக்கடி வந்துட்டு இருந்தது. நிர்மூடன், பூங்குழலி கிட்ட அதுக்குள்ள மயல் கொண்டுட்டதா அவனுக்கு எண்ணம் போல. பெண் சிங்கத்தை ஒரு சுண்டலி கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச மாதிரி தான். ஆனாலும் அவனோட அறிவீனத்தை இந்த பொண்ணு எப்படி பயன்படுத்திக்கிட்டா? அவனோட மனசுல எந்த மாதிரி பொறாமை கண்ணலை மூட்டி விட்டுட்டா? அரை நாழிகை நேரத்துல அவனை துரோகியாக்கிட்டாளே. பெண்மையின் சக்தி அபாரமானது தான். வந்தியத்தேவா, ஒன்று மட்டும் நீ ஒத்துக்கணும். தந்திர மந்திர சாமர்த்தியங்கள்ல உனக்கு இணை யாரும் இல்லைன்னு இருமாந்திருந்த. ஆனா இந்த நாகரிக மரியாதை காட்டு மிராண்டி பொண்ணு உன்னை தோற்கடிச்சிட்டா. மேற்கு கடல்ல சூரியன் அஸ்தமிச்சுது. கோடிக்கரையில் இது ஒரு அற்புதமான காட்சி. வந்தியத்தேவனுக்கு மண்டபத்தை மூடியிருந்த மணல் திட்டு மேலே ஏறி சூரியன் கடல்ல மறையிற காட்சியை பார்க்கணும்னு ஆவல் உண்டாச்சு. அது பிரயத்தனப்பட்டு அடக்கிக்கிட்டான். மறைஞ்ச மண்டபத்துல முன்னாடியே குடிக்கொண்டு இருந்த இருள் பன்மடங்கு கரியதாச்சு. வந்தியத்தேவனால அங்க மேலும் இருக்க முடியல. வெளியேறி வந்தான். மண்டபத்தை மூடுன மணல் திட்டு மேல நின்னான். ரொம்ப தூரத்துல கலங்கரை விளக்கின் ஒளி தெரிஞ்சுது. வானத்துல வைரமணிகள் சுடர் விட்டு ஜொலிச்சுது. இதோ குயிலின் குரல். அந்த குரல் தேவகானத்தை மாதிரி வந்தியத்தேவன் காதுல ஒலிச்சுது. குரல் வந்த திக்க நோக்கி போனான். பூங்குழலி அங்க நின்னா. சத்தம் செய்யாம என் கூட வா அப்படின்னு சமிங்கை செஞ்சா. அங்கிருந்து கடற்கரை ரொம்ப சமீபம்னு தெரிய வந்தது. கடற்கரையில படகு ஆயத்தமா இருந்தது. படகு கடல்ல இறக்குறதுக்காக வந்தியத்தேவன் உதவி செய்ய போனான். நீ சும்மா இரு அப்படின்னு பூங்குழலி சமிங்கை செஞ்சா. படகை லாவகமா தள்ளி கடல்ல இறக்குனான். கொஞ்சம் கூட சத்தம் இல்லாம கடல்ல அந்த படகு இறங்குச்சு. வந்தியத்தேவன் படகுல ஏற பார்த்தான். ஷ், கொஞ்சம் பொறு, கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் நீ ஏறிக்கலாம் அப்படின்னு பூங்குழலி மெல்லிய குரல்ல சொல்லிட்டு படகை பிடிச்சு இழுத்துக்கிட்டே போனான். வந்தியத்தேவனும் உதவி செய்ய நினைச்சு படகை தள்ளுனான். படகு நின்றுடுச்சு. நீ சும்மா வந்தா போதும் அப்படின்னு பூங்குழலி சொன்னான். கரை ஓரத்துல அலை மோதுற இடத்தை தாண்டினதுக்கு அப்புறம் இனிமே படகுல ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் முதல்ல ஏறினான். வந்தியத்தேவனும் தாவி ஏறினான். அப்போ அந்த படகு அதிகமா ஆடிச்சு. அந்த ஆட்டத்துல வந்தியத்தேவன் கடல்ல விழுந்துருவான்னு தோணுச்சு. சமாளிச்சுட்டு உட்கார்ந்தான். இருந்தாலும் அவனோட நெஞ்சு படபடன்னு அடிச்சிச்சு. பாய்மரம் கட்ட வேணாமா? பாய்மரம் கட்டுனா கரையில உள்ளவங்க ஒரு வேளை நம்ம பார்த்துருவாங்க, ஓடி வந்து பிடிச்சுப்பாங்க. இனி அவங்க வந்தா ஒரு கை பார்த்துடுறேன், நீ கொஞ்சமும் பயப்பட வேணாம் அப்படின்னு வந்தியத்தேவன் தன்னோட வீர பிரதாபத்தை சொல்ல தொடங்கினான். இப்போ எதிர்காற்று அடிக்குது. பாய்மரம் விரிச்சா படகு மறுபடியும் கரையில கொண்டு போய் மோதும். நடுநிசிக்கு மேல காத்து திரும்ப கூடும். அப்ப பாய்மரம் விரிச்சா பயன்படும் அப்படின்னு பூங்குழலி சொன்னான். ஓ, உனக்கு இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கே. அதனாலதான் உன்னை கூட்டிட்டு போகும்படி உன்னோட அப்பா சொன்னாரு. என்னோட அப்பாவா? யார சொல்ற? உன்னோட அப்பா தான். கலங்கரை விளக்கத்தோட தலைவர் தியாகவிடங்க கரையிறதா சொல்றேன். கரையில இருக்கும்போது தான் அவர் என்னோட அப்பா. கடல்ல இறங்கிட்டா சமுத்திரராஜன் தான் என்னோட அப்பா. என்னோட இன்னொரு பேர் சமுத்திரகுமாரி. உனக்கு யாரும் சொல்லலையா? சொல்லல. இது என்ன விசித்திரமான பேரு? சக்கரவர்த்தியோட இளையகுமாரரை பொன்னியின் செல்வன்னு சிலர் சொல்றாங்கல்ல, அது மாதிரி தான். இதை கேட்டதும் வந்தியத்தேவன் தன்னோட அரை சுற்று சுருளை தடவி பார்த்துக்கிட்டான். அதை கவனிச்ச பூங்குழலி, பத்திரமா இருக்குல்ல அப்படின்னு கேட்டா. வந்தியத்தேவனுக்கு மனசுல சொரேல்னுச்சு. ஒரு சின்ன சந்தேகம் உண்டாச்சு. அவனோட பேசிக்கிட்டே பூங்குழலி திருப்ப வலிச்சிட்டு இருந்தா. படகு போயிட்டு இருந்தது. இலங்கை தீவுக்கு நம்ம எப்போ போய் சேரலாம் அப்படின்னு கேட்டான் வந்தியத்தேவன். 2 பேரா துடுப்பு வலிச்சா பொழுது விடியும் போது போய் சேரலாம், காத்து நமக்கு உதவியா இருந்தா. நானும் துடுப்பு வலிக்கிறேன், உன்னை தனியா விட்டுருவேனா? வந்தியத்தேவன் தனக்கு பக்கத்துல இருந்த துடுப்பை பிடிச்சு வலிச்சான். படகு வலிக்கிறது லேசான வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. படகு விருன்னு சுழன்று அடியோட நின்றுச்சு. இதென்ன, நீ துடுப்பை வலிச்சா போகுது, நான் தொட்ட உடனே நின்றுச்சே. நான் சமுத்திரகுமாரியில, அதனாலதான். நீ சும்மா இருந்தா போதும், உன்னை எப்படியாவது இலங்கையில கொண்டு போய் சேர்த்துடுறேன், சரிதானே? வந்தியத்தேவனுக்கு கொஞ்சம் வெக்கமாயிருச்சு. கொஞ்ச நேரம் சும்மா இருந்தான். சுற்றுமுற்றும் பார்த்தப்போ படகுல இருந்து நீட்டிட்டு இருந்த கழிகளும் கட்டைகளும் அவன் கண்ணில் பட்டுது. இந்த கட்டைகள் என்னத்துக்கு அப்படின்னு கேட்டான். படகு அதிகம் ஆடாம இருக்கிறதுக்காக. இதை விட படகு அதிகம் ஆடுமா என்ன?
இது ஒரு ஆட்டமா? ஐப்பசி கார்த்திகையில வாடை காற்று அடிக்கும் போதெல்லாம் பார்க்கணும். பெருங்காற்று அடிக்கும் போது இந்த கட்டை என்னாகும்? எவ்வளோ பெரிய காத்துன்றதை பொறுத்து. சாதாரணமாக பெருங்காற்று அடித்தாலும் இந்த கட்டை படகு கவிழாமல் நிறுத்தி வைக்கும். ஒருவேளை சுழிக்காற்று அடித்து படகு கவிழ்ந்துருச்சுன்னா இந்த கட்டையை படகுலேருந்து அவிழ்த்து விட்டுறாமல் அதை பிடிச்சிக்கிட்டு உயிர் தப்புறதுக்கு பார்க்கலாம். ஐயோ, காற்றுல படகு கவிழ்ந்துருமா என்ன? சுழிக்காற்று அடித்தா பெரிய பெரிய மரக்கலங்கள்லாம் சுக்கு நூறாயிடும். இந்த சின்ன படகு ஏமாத்திரம். சுழிக்காற்றுனா என்ன? இது கூட தெரியாதா? இப்போது சோழ காற்றுக்கும் வாடை காற்றுக்கும் இடையில் உள்ள காலம். கடலில் சில சமயம் காற்றும் மோதிக்கும். மத்தினால தயிரை கடையிற மாதிரி காற்று கடலை கடையும். மலை மாதிரி அலைகள் எழும்பி விழும். கடலில் பிரம்மாண்டமான பள்ளங்கள் தென்படும். அந்த பள்ளங்களில் தண்ணீர் கரகரன்னு சுழலும். அந்த சுழலில் படகு அகப்பட்டுக்கிட்டா அரோகரா தான். வந்தியத்தேவனுக்கு திடீர்னு மனசில் ஒரு திகில் உண்டாச்சு. அதோட ஒரு சந்தேகமும் உதிச்சுது. ஐயோ, நான் வரலை, என்னை கரையிலே கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு கத்துனான். என்ன உளர்ற? பேசாம இரு. பயமா இருந்தா கண்ணை மூடிக்கோ, இல்லைன்னா படுத்து தூங்கு. வந்தியத்தேவனோட சந்தேகம் இப்போ உறுதியாயிடுச்சு. நீ பெரிய மோசக்காரி, என்னை கடலில் மூழ்கடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிற. நான் தூங்குனா உன் காரியம் ரொம்ப சுலபமாயிடும்னு பார்க்குற. இது என்ன பைத்தியம்? எனக்கு ஒன்றும் பைத்தியம் இல்லை. படகு திருப்புறியா இல்லையா? திருப்பலைன்னா கடலில் குதிச்சிருவேன். தாராளமாக குதி. ஆனால் குதிக்கிறதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வனுக்கு நீ எடுத்துகிட்டு போகிற ஓலையை என்கிட்ட கொடுத்துரு. ஓ, அந்த ஓலையை பற்றி உனக்கு எப்படி தெரியும்? உன் இடுப்பில் சுற்றி இருக்கிற சுருளை அவிழ்த்து பார்த்ததுல தெரிஞ்சுது. நீ யாரு, எதுக்காக இலங்கைக்கு போறேன்னு தெரியாம உனக்கு படகு தள்ள சம்மதிச்சிருப்பனா? காலையில மரத்து மேல உட்காந்து அரை சுருள் அவிழ்த்து ஓலையை பார்த்தேன். மோசக்காரி, உன்னை நம்பி வந்துட்டனே, படகு திருப்புறியா மாட்டியா? வந்தியத்தேவனோட திகிலும் வெறியும் பன்மடங்கு அதிகமாச்சு. படகு திருப்புன்னு அலறுனான். நான் மட்டும் இளைய பிராட்டி குந்தவையா இருந்திருந்தா இவ்வளோ முக்கியமான ஓலையை உன்ன மாதிரி சஞ்சல புத்திக்காரன் கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா பூங்குழலி. ஓஹோ, ஓலை கொடுத்தது யாருன்னு கூட உனக்கு தெரிஞ்சிருக்கே. நீ வஞ்சகின்றதுல சந்தேகம் இல்லை. படகு திருப்புறியா கடல்ல குதிக்கட்டுமா? குதி, தாராளமா குதி அப்படின்னு சொன்ன பூங்குழலி. வெறி கொண்ட வந்தியத்தேவன் தொப்புன்னு கடல்ல குதிச்சான். கரையோரத்துல இருந்த மாதிரி தண்ணி கொஞ்சமா இருக்கும்னு நினைச்சு குதிச்சான். அதுக்குள்ள படகு ஆழமான இடத்துக்கு வந்துருச்சுன்றது அவனுக்கு தெரியல. கடல்ல குதிச்சதுக்கு அப்புறம் அதை தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அலறி தத்தளிச்சான். இதுக்குள்ள வந்தியத்தேவன் ஓரளவு நீந்த தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா தண்ணியை பார்த்தா அவனுக்கு இயற்கையா ஏற்படுற பயம் கை கால்கள்ல தெம்ப குறைச்சுது. நாலாபுறமும் எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணீர் மயம். ஒரு சமயம் அவனை மேலே கொண்டு வந்தது, இன்னொரு சமயம் பள்ளத்துல தள்ளுச்சு. மேலே வந்தப்ப படகு கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஓன்னு கத்துனான். பள்ளத்துல விழுந்தப்போ படகு கண்ணுக்கு தெரியல. சுத்தியும் இருண்ட தண்ணீரின் சுவர் மட்டுமே தெரிஞ்சுது. ஓன்னு அலற சக்தியை கூட அவனோட நாக்கு இழந்துருச்சு. மூணாவது முறை கடல் அலை அவனை மேலே கொண்டு வந்தப்போ படகு முன்னை விட தூரமாக போயிட்டதா தோணுச்சு. இவ்வளவுதான், கடல்ல மூழ்கி சாக போறோம் அப்படின்ற எண்ணம் அவன் மனசுல உண்டாகிடுச்சு. நாம முழுகிறது மட்டும் இல்ல, நம்மளோட அரை கச்சம் அதுல உள்ள ஓலையும் முழுக போகுது. குந்தவை தேவியோட முகம் அவன் கண்ணு முன்னாடி வந்தது. இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. ஆஹா, என்னெல்லாம் கனவு கண்டோம். வானர் குலத்து பழைய அரசு திரும்பி வந்து ரத்தன கசிதமான சிங்காதனத்துல பக்கத்துல இளைய பிராட்டியோட வீட்டு இருக்க போறதா நினைச்சோமே, அவ்வளவும் பாழாகிடுச்சு. இந்த பாவி பொண்ணு கெடுத்துட்டா. இவ ஒரு பொண்ணே இல்ல, பெண்ணூறு கொண்ட பேய். பழுவேட்டரையர்களை சேர்ந்தவ இல்ல, அந்த மோகினி பிசாச நந்தினியை சேர்ந்தவ. நம்ம கடல்ல மூழ்கி செத்தாலும் பாதகம் இல்லை. இந்த பெண் பேய் மட்டும் இப்ப நம்ம கையில சிக்குனா இவ கழுத்தை நெரிச்சு. சீச்சி, இதென்ன எண்ணம்? சாகும்போது நல்ல விஷயமா நினைச்சுப்போம், கடவுளை நினைச்சுப்போம். உமாபதி, பரமேஸ்வரா, பழனி ஆண்டவா, பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாளே, குந்தவை தேவி, மன்னிக்கணும், ஒத்துக்கிட்ட காரியத்தை முடிக்காமலே போறேன். அதோ படகு தெரியுது. அந்த பொண்ணு மட்டும் இப்ப கையில சிக்குனா. வந்தியத்தேவன் கடல்ல குதிச்சு கொஞ்ச நேரம் வரையும் பூங்குழலி அலட்சியமா தான் இருந்தா. தட்டு மாதிரி நீந்தி வந்து படகுல தொத்திப்பான்னு நினைச்சா. கொஞ்சம் திண்டாடட்டும் அப்படின்ற எண்ணத்தோட படகுக்கும் அவனுக்கும் உள்ள தூரத்தை அதிகமாக்குனா. சீக்கிரத்திலே அவன் நினைச்சது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டா. இவனுக்கு நல்லா நீந்த தெரியல, அதோட பீதியும் அடைஞ்சிட்டான். ஓன்னு அவன் அலறது விளையாட்டுக்கு இல்ல, உண்மையான பயத்தினாலதான். இன்னும் கொஞ்சம் போனா உப்பு தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சிருவான், முழுகியும் போயிடுவான். அப்புறம் அவனோட உடலை கூட கண்டுபிடிக்க முடியாது. சேச்ச, தப்புல பண்ணிட்டோம். விளையாட்டு விபரீதமா முடிஞ்சிரும் போல இருக்கே. அக்கறை போற வரையும் நம்ம வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். அவனோட ரகசியம் நம்மளுக்கு தெரியும்னு காட்டியிருக்க கூடாது. அதுக்குள்ள அவசரப்பட்டுட்டோம். ஆனாலும் இந்த முரடன் இப்படி செய்வான்னு யாருக்கு தெரியும்? தண்ணியை கண்டு இவன் இப்படி பயப்படுவான்னு யார் கண்டது? அலையோட உச்சியில வந்தியத்தேவன் அடுத்த தடவை தெரிஞ்சப்போ ஒரு நொடி பொழுதுல படகு அவன் பக்கத்துல நெருங்கி வந்துருச்சு. வா வா, வந்து ஏறிக்கோ அப்படின்னு சொன்னான். ஆனா அவன் காதுல அது விழல. கேட்குற சக்தியோட பார்க்குற சக்தியையும் இழந்துட்டதா தோணுச்சு. ஆனால் அலற சக்தி மட்டும் இருந்தது. ஒரு கையை மேலே தூக்கி தலையை மேலே நிமிர்த்தி ஓன்னு ஒரு கணம் அலறினான். சகல நம்பிக்கையையும் இழந்து முழுகி சாக போறவனோட ஓலக்குரல் தான் அதுன்றதை பூங்குழலி தெரிஞ்சுக்கிட்டா. மங்கிய நிலா வெளிச்சத்துல அவனோட முகம் ஒரு கணம் தெரிஞ்சுது. வெறி முத்திய பைத்தியக்காரனோட முகம்தான் அது. அவனா வந்து படகுல ஏறிப்பான்னு நினைக்கிறது வீண். நாம தான் அவனை காப்பாத்தி படகுல ஏத்தியாகணும்.
நல்ல சங்கடத்தை நம்மளா வரவழைச்சுக்கிட்டோம். பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்றாங்களே, அது சரிதான். உடனே பூங்குழலி ரொம்ப பரபரப்போட சில காரியங்களை செஞ்சா. படகுல கிடந்த பாய்மரம் கட்டுறதுக்கான கயிறோட ஒரு முனைய படகுல நீட்டியிருந்த கட்டையில சேர்த்து கட்டுனா. இன்னொரு முனைய தன்னோட இடுப்புல சேர்த்து கட்டுனா. கடல்ல குதிச்சா. ரொம்ப லாவகமா கைகளை வீசி போட்டு நீந்தி போனா. வந்தியத்தேவன் பக்கத்துல போயிட்டா. கையினால தாவி பிடிக்கக்கூடிய தூரத்துல நின்னுக்கிட்டா. வந்தியத்தேவனும் அவளை பார்த்துட்டான். அவனோட முகத்திலையும் கண்கள்லையும் பயங்கரமான கொலை வெறி தாண்டவம் ஆடுச்சு. பூங்குழலியோட உள்ளம் அதிவேகமா இயங்குச்சு. நீந்த தெரியாதவங்க கடைசி நேரத்துல என்ன செய்வாங்கன்றது அவளுக்கு தெரிஞ்சிருந்தது. அவங்கள யாராவது காப்பாற்ற வந்தா அப்படி வர்றவங்களோட தோலையோ கழுத்தையோ கெட்டியா பிடிச்சுப்பாங்க. காப்பாற்ற வர்றவங்களும் நீந்த முடியாம செஞ்சிருவாங்க. உயிர் மேல உள்ள ஆசை அந்த சமயம் அவங்களுக்கு ஒரு யானையோட பலத்தை கொடுத்துரும். காப்பாற்ற வர்றவங்கள இறுக்கி பிடிச்சு தண்ணியில் அமுக்க பார்ப்பாங்க. அவங்களோட பயங்கர ராட்சத பிடியில இருந்து விடுவிச்சுக்கவும் முடியாது, நீந்தவும் முடியாது. 2 பேருமா சேர்ந்து கடலுக்கு அடியில போக வேண்டியதுதான். இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்த பூங்குழலி மின்னல் வேகத்துல சிந்தனை செஞ்சா. அவனோட தலை பக்கமா வந்தா. ஒரு கையால நீந்திக்கிட்டு இன்னொரு கையை இறுக மூடி ஓங்குனா. வந்தியத்தேவனோட முகத்தை நோக்கி பலமா ஒரு குத்து குத்துனா. மூக்குக்கும் நெத்திக்கும் நடுவுல அந்த குத்து விழுந்தது. படகு வலிச்சு வலிச்சு கெட்டிப்பட்டு இருந்த அவளோட கையினால குத்தின குத்து வஜ்ராயுதம் தாக்குற மாதிரி வந்தியத்தேவனை தாக்குச்சு. அவனோட தலை 1000 சுக்கலாச்சு. அவனோட கண்கள் 10,000 துணுக்குகளாச்சு. ஒவ்வொரு கண் துணுக்குக்கு முன்னாடியும் 1,00,000 மின்பொறிகள் ஜொலிச்சுட்டே பறந்தது. ஒவ்வொரு மின்பொறியிலையும் சமுத்திரகுமாரியோட முகம் தோன்றி ஹஹஹான்னு பேய் சிரிப்போட ஒளியில அவனோட காதே செவிடாயிற மாதிரி இருந்தது. அப்புறம் அவனுக்கு காதும் கேட்கல, கண்ணும் தெரியல, நினைவும் இல்லை. முடிவில்லாத இருள், எல்லை இல்லாத மௌனம். இதுக்கப்புறம் வந்தியத்தேவன் பூங்குழலியை நம்புவானா? 2 பேரும் இலங்கைக்கு போய் சேருவாங்களா? பூங்குழலிக்கு பின்னாடி உள்ள மர்மம் தான் என்ன? அவன் ஏன் வித்தியாசமா நடந்துக்கிறா? வைத்தியர் மகன் என்ன ஆனா? இது மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியணும்னா கதை புக் சேனலை தொடர்ந்து பாருங்க. கல்கி அவர்களோட பொன்னியின் செல்வன் கதையை தொடர்ந்து கேட்கணும்னு நினைச்சிங்கன்னா கதை புக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னியின் செல்வன் கதையோட முந்தைய பதிவுகளை மிஸ் பண்ணவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை செக் பண்ணி பாருங்க. நன்றி.